அடுத்து பார்த்தீங்கன்னா ரேம் 2 கிளிப்பை இந்த மாதிரி இழுத்திங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ரேம் ரிலீஸ் ஆகிடும், எடுத்துடலாம். இதோட ரேம் பார்த்தீங்கன்னா 4GB 266 மேட்ஸில் இருக்கிற ரேம். ஆனால் நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா குரூஷியலோட ரேம் 8GB DDR4 3200 மேட்ஸ் இருக்கிறது. ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா இது அதிகமான மேட்ஸ் தான். ஸோ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா தான் ப்ராப்ளம், அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளம் இல்லை. ஓகே, இப்போ நம்ம ரேம் அப்கிரேட் பண்ணலாம். ஓகே ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸி தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருக்கிற டஸ்ட்டை இங்கேயும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணி அவ்வளோதான்.